வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை மகளிர் சாய்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்திக்கோங்க. மேலும் இந்த வீடியோக்களை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அதில் வரக்கூடிய டிப்ஸுகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துன்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளுக்கு போகலாம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாம் காலையில் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறோம். நமக்கு அதை எடுத்து காய போட டைம் இருக்காது. அப்படியே நாம் ஆஃபீஸ் கிளம்பிடுறோம். ஈவினிங் வந்து பார்க்கும்போது அந்த துணியில் வந்து ஒரு வித ஸ்மெல் வருது. அப்போது நம்ம அதை எடுத்து காய போடும்போது காய போட்டு எடுத்த பிறகும் அதே ஸ்மெல் வந்துகிட்டே தான் இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸில். அப்போது நாம் இதுக்கு மாற்று வழி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம காய போட்டு எடுத்த ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, ஈவினிங் வந்து துணியை காய போடுறதுக்கு எடுக்கிறோம் இல்லையா, அது எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஷிஃப்ட் அந்த துணியை துவைக்கிறோம். நம்மளோட வாஷிங் மிஷினில் குறைஞ்ச டைமில் துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். என்னோடய வாஷிங் மிஷினில் எக்ஸ்ப்ரெஸ்ஸுங்கிறது வந்து 15 மினிட்ஸில் எனக்கு துணியை துவைச்சி தந்துடும். ஸோ அதே மாதிரி உங்களோட வாஷிங் மிஷின்லேயும் குறைஞ்ச டைமில் துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த மோடில் வச்சுட்டு நீங்கள் துணியை துவைக்க போட்டுருங்க. எப்போது நாம் என்ன பண்ணுவோன்னா, சர்ஃப் லிக்விடு ஊற்றி துணி துவைப்போம். இப்போது அதுக்கு பதிலாக நாம் என்ன பண்ண போகிறோன்னா, கம்ஃபர்ட் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆஃப் மூடி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி துணியை துவைக்க விட்டுட்டு நீங்கள் முடித்த பிறகு, துணி துவைச்சி முடித்த பிறகு எடுத்து நீங்கள் காய போடுங்க. காய போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸில் வந்து கம்ஃபர்ட் மனம் தான் வருமே தவிர உங்களோட ட்ரெஸ்ஸில் பேட் ஸ்மெல் வராது. இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்? அடுத்து பார்த்தோன்னா, நாம் அப்படியே வந்து வாஷிங் மிஷினில் துவைச்ச துணியை போட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா நாம் வந்து காலையில் ஒர்க் பண்ண போகிறோம். ஈவினிங் வந்து துணி எடுக்கிறதுக்குள்ளாடி ஒரு 8 மணிக்கூர் ஆயிரும். அந்த 8 மணிக்கூரும் வந்து அந்த ட்ரெஸ் வந்து ஈரமாக தான் இருக்கும். அப்போது நம்மளோட துணி வந்து இத்து போக வாய்ப்புகள் இருக்குது. துணி வந்து சீக்கிரம் இத்து போயிடும். அப்போது நம்ம துணி காலையில் உங்களுக்கு வந்து எடுத்து காயப்போட டைம் இல்லைன்னா ஈவினிங் வந்து துவைச்சிருங்க. அப்போது வந்து நம்மளோட ட்ரெஸ் வந்து நிறைய நாள் உழைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தெரிஞ்சுன்னா நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நான் மேலும் போடுற வீடியோக்கள் உடனே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. இன்னும் அடுத்த ஒரு நல்ல ஒரு டிப்ஸோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.